ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக். ஸோ தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, என்னடா இது ஒரு இவ்வளோ நாள் இல்லாத ஒரு புது கண்டென்ட்டாக இருக்குன்னு. சரி, ஆமாம், இன்றைக்கி வந்து நம்ம கார்ஸ் 24 தான் வந்திருக்கோம். செகண்ட் ஹேண்ட் கார்லாம் வந்து வாங்குவோம் பார்த்தீங்களா. அதாவது நம்ம இப்போது பிகினராக இருந்தால் யாருமே வந்து புது காருக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணவே மாட்டாங்க. ஒரு செகண்ட்ஸில் கார் எடுத்து ஓட்டலான்னு நினைப்போம். அப்படி இல்லை, புது கார் வாங்குறவங்களா இருந்தாலும் நல்ல காராகவே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் வந்து சூஸ் பண்ணி வாங்குறவங்க இருக்காங்க. ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குன்றதுனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரியான ஒரு இதுதான் வந்து கார்ஸ் 24. ஸோ இதை பற்றி ப்ரீஃபாக நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னா, 0 டவுன் பேமெண்ட்லேயே நீங்கள் கார் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் செகண்ட் ஹேண்ட் காருக்கே வந்து பார்த்தீங்கன்னா 12 மந்த் வாரண்டி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம புது காருக்கு வந்து வாரண்டி கேட்குறோன்னா ஒரு இது இருக்குது. இது ஆல்ரெடி யூஸ் பண்ண காரு, அதுக்கு வந்து 12 மந்த் வாரண்டி கொடுக்குறாங்க. இப்போ பாருங்கள், இந்த கார் இருக்கா இங்கே நம்மளுக்கு. ஆனால் நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன், ஐ டோன்ட் நோ எனிதிங் அபவுட் அ கார். எனக்கு வண்டியை பற்றியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் தான். ஸோ காருன்றதுனால ஃபுல்லாக காரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கார் வாங்குறோன்னா அதில் ஏதாவது ஃபால்ட் இருக்கா, இதுக்கு முன்னாடி ஏதாவது யூஸ் பண்ணவங்க கிட்ட ஏதாவது ஃபால்ட் ஆயிருக்காலாம் நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து இவங்களோட கராஜுக்கே வந்து காரை எடுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஆக்சிடென்ட் கார்ஸாக இருந்தால் இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு காரை இவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி 140 செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து காரே எடுக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற டோட்டலாக ஃபுல் கார்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி தான் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் கூட பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு இங்கே வர முடியலன்னா நீங்கள் வந்து கார்ஸ் 24 ஆப்பில் வந்து டெஸ்ட் ட்ரைவுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க கார் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன காரை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த கார் எடுத்துகிட்டு நம்ம அட்ரஸ்க்கு வந்து கொடுத்துருவாங்க. நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி கூட பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் இந்த கார் எடுத்துட்டீங்க, இந்த கார் எடுத்து 7 நாள் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஓகேவா இருக்குது, இல்லை உங்களுக்கு 7 நாள் எடுத்து இதை ஓட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலனாலும் சரி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு பிடிக்கலனாலும் சரி, நீங்கள் இதை வந்து திருப்பி இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொன்னால் பண்ணிக்கலாம். இது கொடுத்துட்டு போகலாம். 7 டேஸ் அதுக்கும் டைம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து கார்ஸ் 24. ப்ரீஃபாக நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ப்ரோ இருக்கார், ப்ரோ கிட்ட நம்ம போய் டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து எண்டோட ப்ரைஸ் வரைக்கும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆப்வியஸ்லி இங்கே இருக்கிற ஒரு காரை வந்து நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணலாம். ஆனால் நான் ட்ரைவ் பண்ண மாட்டேன். ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஆண்டோ இருக்கான், அவனை ஓட்ட விட்டு நம்ம பார்த்துக்கலாம். நான் வந்து கார் என்ன தான் ஓட்ட கற்றுக்கிட்டாலும் ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தான டிரைவர் கிடையாது. சரி, வாங்க போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருட்டுறதுனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு கார் எடுத்து டெஸ்ட் ட்ரைவ் தான் பண்ண போகிறோம். கியா தான் நம்ம போகிற காரு. அது என்ன மாடல்ன்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காமேஷ் ப்ரோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அவர் காமேஷ் ப்ரோ யாருன்றதை வந்து நம்ம இப்போது காரில் ஏறினதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இருங்க, ஃபஸ்ட்டு டெஸ்ட் ட்ரைவ் போகிறதுனால ஃபியூவல் வந்து ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகலான்றதுக்காக உள்ளே அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ஃபியூவல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கார் எடுத்துகிட்டு ப்ரோ வந்ததும் நம்ம இங்கேருந்து பக்கத்தில் தான் ஒரு காலியான ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அங்கே போயிட்டு ப்ரோ ஃபஸ்ட்டு ஓட்டி பார்க்க சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து ஏன் சார்பாக ஆண்டோ வந்து ஓட்டிட்டு கார் எப்படி இருக்குன்னு சொல்லுவான். எனக்கு ஒரே ஒரு ஃபீல் தான், அது எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்றதை வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியாது. ஒரு பைக்காக இருந்தால் நான் அதை ஓட்டிட்டு ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பேன். பரவாயில்ல, ஷிட் ஹேப்பன்ஸ்ன்ற மாதிரி ஒரு கார், நல்ல கார், அதாவது ஒரு ப்ரீமியமான ஒரு கார் ஓட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. பட் என்னால் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியல. இப்போது இங்கே மழை பெய்யுது, அதுதான் இப்போ ஒரு பிரச்சனை. நாங்கள் இன்னும் வந்து ஓட்டிட்டு வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். பட் ஆனால் அதுக்குள்ளே ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த கார் வந்து சேல்ஸுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன், கஸ்டமர் தான் நினைக்கிறேன் கைஸ். இந்த காரை வந்து நம்ம கேட்கக்கூடாது. எனக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்குது. இப்போ ப்ரோ கிட்ட வந்து எல்லாத்தையும் கேட்டு நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அதாவது இந்த வீடியோ பார்க்கும்போது உங்கள் தரப்பில் உங்களுக்கு என்னென்ன இருக்க போதோ அந்த மாதிரி நான் வந்து என்ன நினச்சிட்டு நிறைய டவுட்ஸாக கேட்க போகிறேன். ஸோ அதை வந்து கிளியர் பண்ணலாம். ஓ, கார் வருதா? எனக்கு இது என்ன மாடல்னு தெரியல, கியான்றது மட்டும்தான் தெரியும். வாங்க, இதில் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணி நல்லா பார்க்கலாம். அதுக்கு மேலே ஹாய் ப்ரோ. ஹாய், இவர் தான் வந்து காமேஷ் ப்ரோ. ப்ரோ, எனக்கு என்னென்னா இது கியான்றது மட்டும் தெரிஞ்சிருச்சு, இது என்ன மாடல்? இது வந்து கியா செல்டோஸ் ப்ரோ, 2023 மாடல். அண்ட் உங்களுக்கு வந்து மொத்தம் 5600 கிலோமீட்டர்ஸ் தான் டோட்டலாகவே ஓடி இருக்கு. அது இந்த வருஷத்தோட மாடல். வரும் 5000 கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்கு. ஓகே. இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 18 lakhs வந்து கோட் பண்ணுறாங்க. இது புதுசாக வாங்கும்போது என்ன ப்ரைஸ் வருது? 21 lakhs வருது உங்களுக்கு நியூவாக பர்ச்சேஸ் பண்ணும்போது. அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு வந்து இதில் வந்து பெட்ரோல் வேரியன்ட் தான் இது. அண்ட் எல்லாமே ஆட்டோமேட்டிக். இல்லை, அது மட்டும்தான் எனக்கு காரில் வந்து பார்த்தோன்னே எனக்கு கண்டுபிடிச்ச விஷயம்.
ஆட்டோமேட்டிக் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. ஏன்னா எனக்கு நார்மலாக காரை பற்றி தெரியாது. அதனால தான் ப்ரோ கிட்டே நானே வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். ப்ரோ இப்போது என்னென்னா CARS24 எனக்கு வந்து இதுக்கப்புறம் நீங்கள் இந்த 0 பேமெண்ட்டு இதெல்லாம் ஓகே. இதை தாண்டி வெளியே போகாமல் இங்கே வர கஸ்டமர்ஸுக்கு என்ன இருக்குது? ப்ரோ இங்கே வர கஸ்டமர்ஸுக்கு ஃபர்ஸ்ட் திங் நம்ம குவாலிட்டி கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் வந்து வெளியே எடுக்கலாம், கார்ஸ் என்ன வேணாலும் எடுக்கலாம். பட் இங்கே வந்து நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% நான் ஆக்சிடென்டல் அண்ட் நான் ஃப்ளட்டட் கார்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து வரும்போதே உங்களுக்கு 140 குவாலிட்டி செக்ஸ் தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் ட்ரைவ் நீங்கள் எடுக்கும்போது 140 குவாலிட்டி செக்ஸ் தாண்டி எல்லாமே பண்ணிட்டாங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அந்த 140 குவாலிட்டி செக்ஸ் தாண்டும் போது அதோட கிரேட் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருது. அண்ட் 100% நான் ஆக்சிடென்டல் நான் ஃப்ளட்டட் அப்படின்றதுல நம்ம வந்து இன்ஷூர்டாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 0% டவுன் பேமெண்ட் அப்படின்றத தாண்டி உங்களுக்கு 1 இயர் வாரண்டியும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். செகண்ட் ஹேண்டட் கார்ஸுக்கு உங்களுக்கு வந்து 1 இயர் வாரண்டிஸும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 days ரிட்டர்ன் பாலிசியோட நம்ம வந்து இதில் கொடுக்குறோம். 7 days ரிட்டர்ன் பாலிசி அப்படின்னா இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, சப்போஸ் ஆப்வியஸாக உங்களுக்கு 2 days 3 daysக்கு அப்புறம் உங்களுக்கு வண்டி பிடிக்காம போகலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாராவது கலர் பிடிக்கல, இல்லை வேறு ஏதாவது ஒரு ரீசன்ஸ்னால உங்களுக்கு வந்து எடுத்துட்டோமே என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு வரியே பட வேண்டியதில்லை. நீங்கள் 7 daysல உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிட்டு உங்களுக்கான காசை வாங்கிட்டு நீங்கள் உங்களுக்கான எவ்வளோ பே பண்ணியிருந்தீங்களோ அதை வந்து நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிடலாம். இப்போது நம்ம இப்போ வந்திருக்கிற பிளேஸில் வந்து நம்ம கராஜில் இப்போ எத்தனை கார்ஸ் இருக்கும்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாவலூர் கேரேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300+ கார்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுவே நம்ம திருவேற்காடு யார்டு எடுக்கும்போது அங்கே ஒரு 600+ இருக்குது. ஸோ உங்களுக்கு டோட்டலாக அரௌண்ட் 900 to 1000 கார்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சென்னை ரீஜனில் மட்டும் அவைலபிளாக இருக்குது. நான் ஒரு கார் இப்போ நான் இந்த காரை சூஸ் பண்ணிட்டேன். இப்போது எனக்கு கலர் வேணாம், வேறு கலர் வேணும்னு கேட்டால் அதுக்கும் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸில் இருக்கும். ஆப்ஷன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து 2 இயரில் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நாளில் கிடைக்குது எங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்டிமேட் பண்ணிடுவோம். நம்ம இமீடியட்டாக இன்டிமேட் பண்ணிடுவோம். ஆப் நம்ம CARS24 ஆப்பை பற்றி நீங்கள் வந்து CARS24 ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா விஷயமே iOSம் ஆண்ட்ராய்டுக்கும் iOS அண்ட் ஆண்ட்ராய்டு எல்லாத்துக்குமே சப்போர்ட்டபிள் தான். ஓகே, iOSம் சரி ஆண்ட்ராய்டும் சரி நீங்கள் CARS24 சர்ச் பண்ணாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் அதில் ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த யார்டில் என்ன கார் நீங்கள் வந்து கார்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். சென்னை சிட்டினா சென்னை சிட்டியில் என்னென்ன கார்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத முதற்கொண்டு நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் உங்களுக்கு தேவையான மேக்கோ வேரியண்ட்டோ நீங்கள் அதை வச்சு சர்ச் பண்ணி கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் டயர் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது அண்ட் அந்த என்னென்ன 140 குவாலிட்டி செக்ஸ் தாண்டி வந்ததில் என்னென்ன ரிப்போர்ட் அதோட 140 குவாலிட்டி செக்ஸோட ரிப்போர்ட் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மைனர் மிஸ்டேக்ஸ் அது இருக்கும் இல்லைங்களா, அதுவும் கூட உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். நேரில் வர முடியல, நீங்கள் நேரில் வர முடியல பட் டெஸ்ட் ட்ரைவ் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா 120 கிலோமீட்டர்ஸ் லிமிட்குள்ளே நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கே நம்ம வந்து ஹோம் டெஸ்ட் ட்ரைவ் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஜஸ்ட் 999 தான் உங்களுக்கு வந்து அதுக்கு அந்த சார்ஜஸ். பட் அதுக்கு அந்த சார்ஜஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் கார் எடுக்கலை அப்படின்னா நாங்கள் வந்து இமீடியட்டாக நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுவோம். வித்தின் 1 or 2 days நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுவோம். நீங்கள் கார் எடுக்கிறீங்க ப்ரொசீட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த 999 வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கிறோம். இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது, அதுக்கு ஏதாவது உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்கமிங் ஆயுத பூஜையும் இருக்குது. ஸோ அந்த ரெண்டுக்குமே சேர்ந்து நம்ம CARS24 வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அப் டு 1,21,000 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போது எனக்கு நார்மலாக காரை பற்றி டீட்டெயிலாக எதுவும் தெரியாது, அதுன்னு அப்படி தான் தெரியும் பிளாங்காக. ஸோ இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்றது வந்து நீங்களே சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடர்ன் அம்யூனிட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் ஆகிருக்கு. இன்ஃபோடெயின்மெண்ட், என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஹேண்ட் கண்ட்ரோலில் வந்து உங்களுக்கு கால் அட்டன் பண்ணுற பட்டன் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டியரிங் மவுண்டடாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு இதில் வந்து ரிவர்ஸ் கேமரா அண்ட் 360 கேம் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். அது நான் சொல்லி ஆகணும், நான் வந்து ரிவர்ஸ் கேமரா பார்த்துருக்கேன். 360 கேமரா வந்து ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தாங்க பார்க்குறேன். சூப்பராக இருந்தது அது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள் 360 வண்டி கிராஸ், இப்போ ஒரு வண்டி கிராஸ் ஆகும் பாருங்கள், அது எப்படி தெரியுது பாருங்கள். ஒரு வண்டி கிராஸ் ஆக போகுது, ஸோ உங்களுக்கு 360ல் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். ஆங்கிள் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே மானிட்டர் ஆகும். எனக்கு வந்து ரொம்ப நாளாக இந்த சன்ரூஃப் இருக்கிற காரில் போகணும் அப்படின்னு ஒரு ஆசை. அது இந்த காரில் நிறைவேறிச்சு எனக்கு. நான் வெளியே எட்டி பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் இதில் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஓகே ப்ரோ, இப்போது எல்லாமே ஓகே. எனக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்ட முடியாது, என் சார்பாக என் ஃப்ரெண்டை ஓட்ட விட்டு இதோட ஸ்மூத்னஸ் அதை பற்றி நான் வந்து அவனுக்கு வச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஆண்டோ, நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் ட்ரைவ் ஒன்று பண்ணிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக கேரேஜுக்கு போயிடலாம். ஓகே போகலாம் போ.
போங்க ப்ரோ. எனக்கு ஓட்ட தெரிலன்ற ஒரே காரணம் தான், வேறு எதுவும் இல்லை. ஆண்டோ சார் சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார், நீங்கள் தான் சொல்லணும். ஸ்மூத்னஸ் பற்றி பார்த்தீங்களா, நம்மளுக்கு தெரியாது. நல்லா தான் இருக்குது, டிரைவிங்க்கு வந்து சூப்பராக இருக்குது. ஸோ செகண்ட் ஹேண்ட் கார் மாதிரியே இல்லை. இங்கே நான் இதுக்கு முன்னாடி ஓட்டின அந்த காருமே அப்படி தான். ஸோ அது வந்து செகண்ட் ஹேண்ட் கார் மாதிரியே இல்லை, ஏதோ நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க இங்கே. அதுதான் இந்த இடத்துல வந்து உண்மையாக சொல்லணும்னா மெயின்டெனன்ஸ் வந்து சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. அவ்வளோ செக்கப் தாண்டி வருதுனால நல்லா இருக்கு வண்டி. கார் மெயின்டெனன்ஸ் நீ ஓட்டி இப்போ எப்படி இருக்குது, அது மெயின்டெனன்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணுறாங்க. இதில் 0 பேமெண்ட் கொடுக்குறாங்க, 1 மந்த் 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு இந்த கார் எடுத்துகிட்டு நீங்கள் சப்போஸ் பிடிக்கல அப்படின்னும் போது 7 டேஸ்லேயே நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஸோ அந்த ஆப்ஷனெல்லாம் உங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்க. ஃபினான்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. அண்ட் மோரோவர் பேப்பர் ஒர்க்ஸ் நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு மற்ற இடத்துல அதெல்லாம் கொஞ்சம் நிறைய அலைய வேண்டியது இருக்குது பேப்பர் ஒர்க்ஸ்க்கு. ஸோ இவங்களே உங்களுக்கு பேப்பர் ஒர்க்ஸ்லாம் எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து மாற்றி கொடுக்குறது, அந்த மாதிரி எல்லா ஒர்க்ஸுமே இவங்களே வந்து மொத்தமாக டோட்டலாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த விஷயத்தில் இது உங்களுக்கு எடுக்கும் போது இந்த CARS24 எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், உங்களுக்கு ஒர்க்ஸ் கம்மியாகும். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. நல்லா இருந்துச்சு, ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. நான் i20 பற்றிலாம் கேட்கவே இல்லை, நான் அது ஓட்டவே இல்லை, எனக்கு எப்படி தெரியும்? i20லாம் வந்து அமல்து. நம்ம கியா நல்லா இருந்துச்சு. அதில் ஃபியூச்சர்ஸ் நிறையா இருக்குது. இன்னும் அதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கல. ஆனால் எதனாலனா நம்ம CARS24 பற்றி தெரிஞ்சுக்கலான்றதுக்காக வந்தோம். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து CARS24 என்ன ஏதுன்றது வந்து கரெக்டாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டோ கரெக்டாக இருந்ததா, பக்காவாக இருந்ததா? ஓகே, அப்போது உங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் நேராக வந்து இங்கே காண்டாக்ட் பண்ணி கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகே, ஸோ இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிவிட்டு கிளம்புறேன். டாடா பாய், டேக் கேர் guys, see you all in another video. Bye. நம்மளும் சீக்கிரமாக ஒரு காரை வாங்குகிறோம், அதை பற்றி நான் கொஞ்சம் கேட்டு வச்சுருக்கேன். ஓகே, பை guys. டாடா.